Hi students, this is the video for 12th commerce chapter 5. In this video we are going to learn capital market. In this lesson we are going to learn meaning of capital market and characteristics and functions of capital market. First we are going to learn meaning of capital market. It is a market where buyer and seller engage in trade of financial securities like bond and stock. Financial securities ana bond, stock idala vaangi vikkakoodiya market ku peru da capital market. Ipo inda picture paakumbodhe ungalku theriyum what is capital market abindru. Yaarkitta surplus money irko avangala enna seivanga पणते इन्वेस्ट पड़ो सरप्लस मनी टू इन्वेस्ट ये इन्वेस्ट पड़वा मनी चैनल दट मीन बैंक एनी अदर फाइनेंशियल इंस्टीट्यूशन्स इन्वेस्ट पड़ो मनी कैपिटल मार्केट मूलमो कंपनी देवपड़क कंपनी की कंपनी की पणपड़ो अवपा इतमी वांगी विकूर मार्केट के पेर capital market. Next, kinds of capital market. Capital market la two kinds irukku, enna enna nu pathinga primary market, secondary market. Primary market is a market for new issues or new financial clients. That means in or company modamodalla issue pannakoodiya securities ah vaangi vikkakoodiya मार्केट के पेर दा प्राइमरी मार्केट. सो इट इज कॉल्ड न्यू इश्यू मार्केट. सेकेंडरी मार्केट, सेकेंडरी मार्केट मीन्स द मार्केट फॉर ओल्ड सिक्योरिटीज विच आर प्रीवियस्ली इश्यूड इन द प्राइमरी मार्केट. ऑलरेडी प्राइमरी मार्केट ले इश्यू पन्ना सिक्योरिटीज तुरंबवो रीसेल्स पन्ना कूडिया मार्केट के पेर दा secondary market. Next we are going to learn characteristics of capital market. First, securities market. Securities market means capital market la enna deal pannuvanga, edha vaangi veppanga. The deals in a capital market are done through the securities like shares, debentures, etc. इतमी शेर्स अंड डिबेंचर्स वांगी विक्कूर मार्केट पेर दलियेदा कैपिटल मार्केट अद सिक्योरिटीज मार्केट सिक्योरिटीज वांगी विक्कूर मार्केट. नेक्स्ट प्राइस. द प्राइस ऑफ द सिक्योरिटीज इज डिटरमाइंड बेस्ड ऑन द डिमांड एंड सप्ले. सिक्योरिटीज डिमांड एंड सप्ले पर प्राइस वंदु डिटरमाइन पन्नुवांग प्राइस निर्णय செய்யப்படும். That is called price. Next, participant. யாரெல்லாம் கேபிட்டல் மார்க்கெட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இருப்பா, இண்டிவிஜுவல்ஸ். இண்டிவிஜுவல்ஸ் மீன்ஸ் பப்ளிக். ஸோ இண்டிவிஜுவல்ஸ், கார்பரேட் செக்டர்ஸ், கவர்மெண்ட் அண்ட் தென் பேங்க், அதர் ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன், தே ஆர் ஆல் பார்ட்டிசிபென்ட்ஸ் இன் த கேபிட்டல் மார்க்கெட். Next, location. Capital market is not confined to certain specific location. இதுக்குன்னு எந்த வித ஸ்பெசிஃபிக் லொக்கேஷனுமே கிடையாது. அப்படி ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான இடம் அப்படின்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் தான் மோஸ்ட்லி ஷேர்ஸ் வாங்கி விற்பாங்க. அதுதான் என்னது கேபிட்டல் மார்க்கெட்டுக்கான லொக்கேஷனாக சொல்லலாம். நெக்ஸ்ட், மார்க்கெட் ஃபார் ஃபினான்சியல் அசட்ஸ். கேபிட்டல் மார்க்கெட் வந்து ஃபினான்சியல் அசட்ஸ், இந்த லாங் டேர்ம் ஃபினான்சியல் அசட்ஸுக்கான ஒரு மார்க்கெட்டை ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு இடம் எதுனா இந்த கேபிட்டல் மார்க்கெட். அதுதான் என்னது கேபிட்டல் மார்க்கெட் ப்ரொவைட் அ ட்ரான்சாக்ஷன் பிளாட்ஃபார்ம் ஃபார் லாங் டேர்ம் ஃபினான்சியல் அசட்ஸ். அதற்கு தேவையான ஒரு வசதியான ஒரு இடத்தை
மைய எடுத்து இந்த கேபிட்டல் மார்க்கெட் உருவாக்கிட்டு இருக்கு. லாங் டேர்ம் ஃபினான்சியல் அசட்ஸ். ஓகே சில்ட்ரன், தீஸ் ஆர் த கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் கேபிட்டல் மார்க்கெட். நெக்ஸ்ட் யூ ஆர் கோயிங் டு சி த ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் கேபிட்டல் மார்க்கெட். ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன்ஸ் மீன்ஸ் என்னென்னலாம் செய்யுது கேபிட்டல் மார்க்கெட், என்ன வேலைகள் செய்யுது. ஃபஸ்ட் ஃபங்க்ஷன் சேவிங்ஸ் அண்ட் கேபிட்டல் ஃபார்மேஷன், அதாவது சேமிப்பை மூலதனமாக மாற்றுதல். இந்த மாதிரி பப்ளிக் கிட்டேருந்து இன்வெஸ்ட் இண்டிவிஜுவல்ஸ், கார்பரேட் செக்டர்ஸ், கவர்மெண்ட் இவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய சர்ப்ளஸை வாங்கி அதை எதுவாக மாற்றுது, கம்பெனிக்கு கொடுக்கும் பொழுது அது கம்பெனியுடைய மூலதனமாக மாறும். ஸோ தட் இஸ் கால்ட் கேபிட்டல் ஃபார்மேஷன். இந்த வேலையை யார் செய்கிறான்னா கேபிட்டல் மார்க்கெட் செய்யுது. அதனால தான் ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் அண்ட் கேபிட்டல் ஃபார்மேஷன். செகண்ட் ஒன் பர்மனன்ட் கேபிட்டல். இப்போ ஒரு கம்பெனிக்கு எப்போவுமே என்ன தேவைப்படும், ஒரு நிலையான முதல் இருந்துகிட்டே இருந்தால் தான் அவங்களுடைய ப்ரொடக்ஷன் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் போகும். அப்போ அவங்களுடைய பணத்தை எப்போவுமே அவங்களுக்கு எப்போ பணம் தேவைப்படுதோ அப்போல்லாம் ஷேர்ஸை இஷ்யூ பண்ணி பணத்தை வாங்கக்கூடிய அளவிற்கு இந்த கேபிட்டல் மார்க்கெட் அவங்களுக்கு தேவையான ஃபண்ட்ஸை ப்ரொவைட் பண்ணும். வித்து ஷேர்ஸை வாங்கி வித்து கொடுக்கக்கூடிய வேலையை செய்யும். ஸோ அவங்களுக்கு எப்போவுமே என்ன இருக்கும், பெர்மனண்ட்டான கேபிட்டல் கிடைக்கும். தட் இஸ் கால்ட் பெர்மனன்ட் கேபிட்டல். த எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் எ கேபிட்டல் மார்க்கெட், தட் மீன்ஸ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், எனேபிள் கம்பெனிஸ் டு ரேஸ் பெர்மனன்ட் கேபிட்டல். ஓகே, பெர்மனன்ட் கேபிட்டல் ரேஸ் பண்ணுறதுக்கு உதவி செய்யும். நெக்ஸ்ட் இண்டஸ்ட்ரியல் க்ரோத், தொழிற்சாலைகளுடைய வளர்ச்சிக்கு உதவி செய்யும். இப்போ பாருங்கள், அவங்களுக்கு தேவையான கேபிட்டலை எப்போவுமே அவங்களுக்கு கொடுக்கறதால, ஒரு தொழிற்சாலைக்கு கொடுக்கறதுனால தொழில்துறைக்கான மூல வளங்களை உடனுக்குடன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதால அதனுடைய வளர்ச்சி என்ன செய்யாது, தடைபடாமல் இருக்கும். அதுக்கு பேர் தான் என்னது, இண்டஸ்ட்ரியல் க்ரோத். த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இஸ் எ சென்ட்ரல் மார்க்கெட் த்ரூ விச் ரிசோர்ஸஸ் ஆர் ட்ரான்ஸ்ஃபர் டு த இண்டஸ்ட்ரியல் செக்டர் ஆஃப் த எக்கனாமி. பொருளாதாரத்தின் தொழில்துறைக்கு மூல வளங்களை மாற்றுவதன் மூலம் பங்கு மாற்றமும் ஒரு மைய சந்தையாக இருக்குதுன்னே சொல்லலாம். இந்த வேலையை யார் செய்கிறதுனா கேபிட்டல் மார்க்கெட் செய்யுது. ஸோ தொழில் வளர்ச்சிக்கு உதவி செய்கிறது இண்டஸ்ட்ரியல் க்ரோத். நெக்ஸ்ட் ரெடி அண்ட் கண்டினியூஸ் மார்க்கெட், நிலையான தொடர்ச்சியான ஒரு மார்க்கெட்டை இது உருவாக்கி தருது. எப்போனாலும் பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ் எந்த டைமில் ஈஸியாக அவங்களுடைய ஷேர்ஸை வாங்கலாம் விற்கலாம். அதற்கான ஒரு கன்வீனியண்ட்டான ஒரு பிளேஸை ப்ரொவைட் பண்ணுறது தான் இந்த கேபிட்டல் மார்க்கெட். ஸோ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ப்ரொவைட் ஏ சென்ட்ரல் கன்வீனியன்ட் பிளேஸ் வேர் பையர் அண்ட் செல்லர் கேன் ஈஸிலி பர்ச்சேஸ் அண்ட் செல் செக்யூரிட்டிஸ். நெக்ஸ்ட் ரிலையபிள் கைட் டு பர்ஃபார்மன்ஸ், த கேபிட்டல் மார்க்கெட் சர்வஸ் ஏ ரிலையபிள் கைட் டு த பர்ஃபார்மன்ஸ் அண்ட் ஃபினான்சியல் பொசிஷன் ஆஃப் கார்பரேட் அண்ட் தேர் பை ப்ரமோட் எஃபிஷியன்சி. ஸோ ஒரு நிறுவனத்தினுடைய இப்போ பணம் போட்டிருக்காங்க, அந்த நிறுவனம் அந்த தொழில் நிறுவனம் எந்த அளவுக்கு இருக்குது, அவங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷனை பொறுத்து தான் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு தேவையான வருமானம் கிடைக்கும் இல்லையா. ஸோ அப்போ அந்த கம்பெனியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த கம்பெனியை பற்றின அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன, அவங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் என்ன, அவங்க இதெல்லாம் உடனுக்குடன் இந்த கேபிட்டல் மார்க்கெட் இன்வெஸ்டர்ஸ்க்கு தெரிவிக்கும். இந்த வேலையையும் கேபிட்டல் மார்க்கெட் செய்யுது. அதுதான் இந்த ரிலையபிள் கைட் டு பர்ஃபார்மன்ஸ். தீஸ் ஆர் த ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் கேபிட்டல் மார்க்கெட். ஓகே, அவ்வளோதான் இந்த லெசனில் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன, மீனிங் அதோட டைப்ஸ் அண்ட் தென் ஃபங்க்ஷன்ஸ் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் கேபிட்டல் மார்க்கெட். நெக்ஸ்ட் க்வெஸ்சன் செக்ஷன். இப்போ 2 மார்க்ஸில் உங்களுக்கு வாட் இஸ் கேபிட்டல் மார்க்கெட், ஹூ ஆர் த பார்ட்டிசிபென்ட்ஸ் இன் அ கேபிட்டல் மார்க்கெட், ஹவ் இஸ் ப்ரைஸ் டிட்டர்மைன்ட் இன் எ கேபிட்டல் மார்க்கெட், இது 2 மார்க்ஸ் இம்பார்ட்டன்ட். இதுக்கான ஆன்சர்ஸ் இதுலேயே இருக்குது, வீடியோலேயே இருக்குது. நெக்ஸ்ட் 3 மார்க்ஸில் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா வாட் ஆர் த வேரியஸ் கைண்ட்ஸ் ஆஃப் கேபிட்டல் மார்க்கெட், டிஸ்கஸ் த கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் கேபிட்டல் மார்க்கெட், டீப்லி எக்ஸ்பிளைன் த
ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் கேபிட்டல் மார்க்கெட் இதெல்லாம் என்ன செய்யுங்க, நல்லா படிங்க. இந்த ஃபைவ் மார்க்ஸ் ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தேங்க்யூ சில்ட்ரன்.